ஹாய் காய்ஸ், இன்னைக்கு சாம்சங் ஓபுல் மாடல் 6.2 கேஜஸ் வாஷிங் மிஷின் நாட் ஒர்க்கிங். என்ன தான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பார்த்தாலும் வேலை செய்யவே இல்லை. என்னடான்னு பார்த்தா நம்ம தலைவன் உள்ள குடும்பம் நடத்திட்டு இருந்திருக்காரு. நம்ம தலைவன் உள்ள களத்தில் இறங்கி எவ்வளோ பசி ஆற்ற முடியுமோ அவ்வளோ ஆற்றிருக்காரு. அந்த அளவு வயரை ஃபுல்லாக கடிச்சு பிரித்து மேய்ஞ்சிட்டாரு தலைவன். எல்லா வயரையும் கம்ப்ளீட்டாக, பவர் வயரு, சென்சார் வயரு, மோட்டருக்கு போகிற வயரு, எல்லா வயரையும் தலைவன் கரெக்டாக பிரித்து மேய்ஞ்சிட்டார். கடைசியாக பார்த்தா எந்த வயிறு எதுக்கு போகிறதுனே தெரியல. உட்காந்து 1.5 மணி நேரமாக அலசி ஆராய்ஞ்சி கடைசியாக எல்லா வயரையும் கொடுத்து முடிச்சாச்சு. தலைவன் கீழே பெரிய ஓட்டையாக போட்டிருக்காரு. கீழே பெரிய ஓட்டையாக போட்டு உள்ளே வந்து மேலே வந்துட்டார். ரொம்ப பசியாக இருக்கு மேலே. அதனால பிளாஸ்டிக் எல்லாம் புட்டிச்சு கடிச்சு பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. பவர் வயரு எல்லா வயரையும் கடிச்சு மேய்ஞ்சிட்டாரு. ஒரு வழியாக எல்லா வயரையும் கொடுத்து கடைசியாக செக் பண்ணி பார்த்தா வாஷிங் மிஷின் குட் கண்டிஷனில் ஓடுது. இந்த மாதிரி வீட்டில் எலி எதுவும் வளர்த்திங்கன்னா ஒழுங்காக சாப்பாடை போடுங்கம்மான்னு கஸ்டமரை சொல்லிவிட்டு டாட்டா காமிச்சிட்டு வந்தாச்சு.